ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு குக் வித் எஸ்டி சேனல். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சுக்கு மல்லி காஃபி எப்படி போடுறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: மல்லி 1 ஸ்பூனு, அதிமதுரம் குச்சியாட்டம் இருக்குது, அதை தட்டி எடுத்துருக்கிறேன். அடுத்தது சுக்கு ஒரு இந்த மாதிரி சைஸில் நான் 2 இதை தட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். மிளகு, கருப்பு ஏலக்காய் 2 ஏலக்காய் போட்டிருக்கிறேன், கருப்பு ஏலக்காய். அடுத்தது திப்பிலி. சுக்கு, மிளகு, அதிமதுரம், திப்பிலி, ஏலக்காய் இது எல்லாம் லைட்டாக வறுத்து பொடி பண்ணி இப்போ சுக்கு காப்பி போடலாம். பாருங்க, இப்போ இதை நல்லா பொடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ 1 டம்ளர் சுக்கு காப்பி நான் வைக்க போகிறேன். அதுக்கு இந்த அரை டீஸ்பூன் அளவுக்கு போட்டு நல்லா கொதிக்க வைக்கலாம். பனங்கல்கண்டு, கருப்பட்டி எது வேணாலும் போடலாம். நான் இன்றைக்கி பனங்கல்கண்டு போடுறேன். நல்லா 1 ஸ்பூனுக்கு இந்த பொடி பனங்கல்கண்டு. இது இருமல் சளிக்கு இது இந்த பனி காலத்தில் டெய்லி 2 வேளை குடிச்சிட்டு வந்தால் எப்பேற்பட்ட சளியாக இருந்தாலும் குணமாகிடும். ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடைக்கும். சுக்குமல்லி காப்பி ரெடி ஆகிட்டுது. இப்போ நான் பனங்கல்கண்டு போட்டு வச்சுருக்கிறேன். கருப்பட்டி வேணுனாலும் போட்டுக்கலாம். இந்த பனி காலத்துக்கு சளி பிடிச்சி கடிக்கிறக்கா இந்த காப்பி 2 வேளை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கு. காப்பி டீ குடிக்கிறதுக்கு பொதுவாக இது நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கி. ரொம்ப நல்லாயிருக்கு. செஞ்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது இந்த மாதிரி பாட்டிலில் போட்டு வச்சிட்டிங்கன்னா தேவைங்கில எடுத்து போட்டுக்கலாம். சும்மா ஒரு டம்ளருக்கு இப்படி இந்த அளவுக்கு போட்டால் போது. அரை ஸ்பூன் பனங்கல்கண்டு போட்டுக்கலாம். இந்த மாதிரி வீட்டில் ஒரு டைம் செஞ்சு சுக்கு மல்லி காஃபி போட்டு குடிச்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். பை பை.